வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் டு ப்ளூபெல் டாரோட். அண்ட் இந்த ரீடிங் வந்து பார்த்திங்கன்னா ஸ்பெசிஃபிக்காக கரியர், ஜாப், ரிலேஷன்ஷிப் அப்படின்னு இல்லாமல் இது ஒரு ஜென்ரல் ரீடிங். அண்ட் எது உங்களுக்கு ரெசனேட் ஆகுதோ அதை நீங்கள் எடுத்துக்கோங்க. எது ரெசனேட் ஆகலையோ அது இட்ஸ் ஃபார் சம்மன் எல்ஸ், அது வேறு யாருக்கோ. அண்ட் 3 குரூப்ஸ் வச்சுருக்கேன். குரூப் 1 இந்த சிட்ரீன், அண்ட் குரூப் 2 இந்த ரெட் கார்னேலியன், அண்ட் குரூப் 3 yellow lace agate. ஸோ 3மே கிட்டத்தட்ட ஒரே கலர் மாதிரி தான் இருக்கும். அண்ட் 3மே ப்ராஸ்பெரிட்டிக்கான ஒரு நல்ல கலர் அண்ட் அபண்டன்ஸ்க்கான ஒரு நல்ல கிறிஸ்டல். ஸோ நல்ல எனர்ஜி இருக்கணும். ஏன்னா தெர் இஸ் சம் ஏதோ ஒரு பிரச்சனைக்கு ஒரு பதிலுக்காக நீங்கள் வந்திருக்கீங்கன்றதுனால இந்த கிறிஸ்டல்ஸ்லாம் ரொம்ப பாசிட்டிவான கிறிஸ்டல். ஸோ அண்ட் இந்த பிளாக் டர்மலெல்லாம் ப்ரொடெக்ஷனுக்கான ஒரு நல்ல கிறிஸ்டல். ஸோ ஒரு நல்ல எனர்ஜி இருக்கணும் அப்படின்றதுக்காக இந்த ரீடிங் வச்சுருக்கேன். அண்ட் ஹோப்ஃபுல்லி உங்களுக்கு இந்த ரீடிங் ரெசனேட் ஆகும்னு நினைக்கிறேன். உங்களுக்கு ஏதாவது சூட் ஆகலை அப்படின்னா வேறு குரூப் செக் பண்ணுங்கள். அண்ட் 3 குரூப்புமே ஐ திங்க் ரீடிங் ஹேஸ் கம் அவுட் வெல். ஒரு சொல்யூஷன் கிடைக்கும், ஒரு ஒரு கைடன்ஸ் இருக்கும் அப்படின்ற ஒரு நம்பிக்கை எனக்கு இருக்குது. அண்ட் ஹோப்ஃபுல்லி உங்களுக்கும் இருக்கும்னு நினைக்கிறேன். வாங்க ரீடிங்குள்ளே போகலாம். தேங்க்யூ. வணக்கம் குரூப் 1. யாரெல்லாம் இந்த சிட்ரீன் ஸ்டோன் சூஸ் பண்ணிங்களோ உங்களுக்கான ரீடிங். ஸோ சிட்ரீன் இஸ் ஸ்டோன் ஆஃப் வெல்த். எல்லா விதமான வெல்த், ஆக்சுவலாக ஸ்பெசிஃபிக்காக மணி அப்படின்னு சொல்ல முடியாது. எந்த விதமான அது ஒரு சக்ஸஸ்க்கான ஒரு நல்ல ஸ்டோன். அண்ட் சில பேர் மேபி மோர் வெல்த், மோர் சக்ஸஸ் அதை நோக்கி போகிறவங்க இது ஒரு நல்ல சாய்ஸ். நிறைய பேர் இது பர்ஸ்லேயும் வச்சுருப்பாங்க. ஸோ உங்களுக்கான கார்டு அப்படின்னா அதாவது உங்களுக்கு கார்டு பார்த்திங்கன்னா சோல்மேட்ஸ். ரொம்ப பியூட்டிஃபுல்லான கார்டு சோல்மேட்ஸ் அப்படின்ற கார்டு. ஸோ சோல்மேட் அப்படின்றது எப்படின்னா இது வெறும் ரிலேஷன்ஷிப் அப்படின்னு இல்லை. ஈதர் ஒரு பர்சன் ஆல்ரெடி இருக்கலாம், இல்லை உங்கள் லைஃப்பில் இனிமே வரலாம் டு சால்வ் ஆல் யுவர் ப்ராப்ளம்ஸ். நான் இந்த கார்டு எப்படி எடுத்தேன்னா இப்போ எதுவும் ஒரு பிரச்சனை அதுக்கான தீர்வு அப்படின்ற மாதிரி தான் பார்த்தேன். ஸோ இப்போ உங்களுக்கு என்ன தெரிஞ்சுக்கணும் அப்படின்றதுக்கு சோல்மேட்ஸ் அப்படின்னு வந்திருக்கு. ஸோ நீங்கள் ஏற்கனவே ரிலேஷன்ஷிப்பில் இருக்கீங்க அப்படின்னா அந்த பர்சன் உங்களுக்கு ஒரு நல்ல என்ன சொல்கிறது, உங்களை அடுத்த லெவலுக்கு உங்களை கொண்டு போகிற எனர்ஜி அவங்கக்கிட்ட கண்டிப்பாக இருக்குது. உங்களுக்கு ஏற்கனவே நீங்கள் எல்லாரும் கஷ்டப்பட்டுட்டு இருந்தீங்கன்னா உங்களுக்கு ஹீல் பண்ணுற எனர்ஜி அவங்களுக்கு இருக்குது. அதே மாதிரி உங்களோட ஸ்ட்ரென்த்ஸ் உங்களுக்கு சொல்கிற ஒரு பர்சனும் அவங்களாக தான் இருப்பாங்க. இது உங்கள் ஃப்ரெண்ட்ஸாக கூட இருக்கலாம், உங்களோட ரிலேஷன்ஸாக இருக்கலாம், இல்லை நீங்கள் ரிலேஷன்ஷிப்போடு இருக்கிறவங்களாக இருக்கலாம், இல்லை உங்களுக்கு சில பேருக்கு அவங்களோட பெட்ஸ் கூட அவங்களோட சோல்மேட்டாக இருப்பாங்க. கெரியர் வைஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா there is a chance என்ன சொல்கிறது, உங்களுக்கு ஒரு பர்ஃபெக்ட் பிஸ்னஸ் பார்ட்னர் இல்லை பர்ஃபெக்ட் கொலீக்ஸ், அதுக்கப்புறம் க்ரியேட்டிவிட்டி ஃபீல்டில் இருக்கவங்களுக்கு க்ரியேட் பண்ணுறதுக்கு ஒரு ஐடியல் பார்ட்னர்ஸ், அந்த எனர்ஜி ஸ்ட்ராங்காக இருக்குது. ஸோ உங்களுடைய கரண்ட் அப்படின்னு பார்க்கும்போது திஸ் பர்சன் வில் என்ன சொல்கிறது, there is someone who will be there for you to support. அந்த மாதிரி ஒரு நல்ல எனர்ஜி இருக்குது. உங்களுக்கான டாரோட் அப்படின்னு பார்த்தோன்னா பாஸ்ட் எனர்ஜி பேஜ் ஆஃப் கப்ஸ் இருக்குது.
ஸோ இது வந்து மோர் ரிலேஷன்ஷிப் மாதிரி தெரியுது. இந்த குரூப்பை பொறுத்த வரைக்கும் ரிலேஷன்ஷிப் மாதிரி தெரியுது. அண்ட் ஒரு சில பேருக்கு வந்து நியூவாக வந்து ஒரு மேபி கல்யாணம் ஆகிருக்கலாம், இல்லை புது கேர்ள் ஃப்ரெண்ட் பாய் ஃப்ரெண்ட் அந்த எனர்ஜி இருக்குது. அண்ட் ஒரு ஃபுல் கப் இருக்கிறதுனால வந்து ஒரு கம்ப்ளீட்டான ஒரு நல்ல ரிலேஷன்ஷிப், ஒரு ஹாப்பியான ரிலேஷன்ஷிப் மாதிரி தான் இருக்குது. ஒரு சில பேருக்கு ஃப்ரெண்ட்ஸாகவும் இருக்கலாம். ஓகே, பாஸ்ட் வந்து ரொம்ப ஹாப்பியாக தான் இருக்குது. கரண்ட் எனர்ஜி பார்ப்போம். 3 of Pentacles, ஓகே. ஒரு சில பேர் வந்து மேபி நீங்கள் உங்களோட ஆஃபீஸ் இல்லைனா வந்து உங்களுடைய ஒரு ஃப்ரெண்டாக இருந்து அப்புறம் நீங்கள் வந்து பிஸ்னஸ் பார்ட்னராக கூட ஆகிருக்கலாம். ஒரு ஃப்ரெண்டாக இருந்து பிஸ்னஸ் பார்ட்னர் ஆகிருக்கலாம். இல்லை வந்து அதுக்கப்புறம் வந்து மேபி க்ரியேட்டிவ் சைடில் நீங்கள் க்ரியேட் பண்ணியிருக்கலாம். அண்ட் இப்போ வந்து மேபி வந்து ஒருத்தர் வந்து தனியாக பண்ணால் அட்வான்டேஜாக இருக்கும் அப்படின்ற தாட் வந்து மேபி ஒருத்தருக்கு வந்திருக்கலாம். அண்ட் பட் வந்து நீங்கள் பிஸ்னஸில் அப்படின்னு இருந்தீங்கன்னா நீங்கள் சேர்ந்து பண்ணிங்கன்னா அது ரொம்ப சக்ஸஸ்ஃபுல்லாக இருக்கும். மேபி அதனால தான் வந்து உங்களுக்கு அந்த சோல்மேட் கார்டு கூட வந்திருக்கலாம். நீங்கள் சேர்ந்து பண்ணும்போது ரொம்ப சக்ஸஸ்ஃபுல்லாக இருப்பீங்க அப்படின்றது. இது வந்து என்னென்னா மோஸ்ட்டாக வந்து இந்த கான்ஃப்ளிக்ட் அப்படின்றது வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கே நீங்கள் வந்து அதை பேசி, ஏன்னா வந்து ஒரு என்ன சொல்கிறது, ஒரு ஐடியல் பார்ட்னர் மாதிரி தான் இருக்குது. ஆனால் வந்து ஒரு சின்ன சந்தேகம் வந்து அது பெருசாக நாளைக்கு ஆகிறதுக்கு வாய்ப்புகள் இருக்காது. பெரிய சண்டையாக வர்றதுக்கு, பெரிய சந்தேகமாக ஆகிறதுக்கெலாம் வாய்ப்புகள் நிறைய இருக்குது. அதனால் எதாக இருந்தாலும் இப்போவே நீங்கள் பேசி அதை ஃபிக்ஸ் பண்ணலாம். அதுக்கான சொல்யூஷன்ஸ் இருக்குது. ஸோ எந்த ப்ராப்ளம்னாலும் அதை பேசி இப்போ ஃபிக்ஸ் பண்ணிங்கன்னா, இல்லைன்னா வந்து அது பெருசாக ப்ராப்ளம் வர்றதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது. ஆமாம், ஆக்ஷன்ஸ் எடுத்திங்கன்னா வந்து கண்டிப்பாக வந்து என்ன சொல்கிறது, நீங்கள் பிரிஞ்சு வந்தீங்கன்னா கூட இதில் வந்து ஃபினான்ஷியல் பெனிஃபிட்ஸ் இருக்குது அப்படின்ற மாதிரி இருக்குது. இன்கேஸ் நீங்கள் ரிலேஷன்ஷிப்பில் இருந்தால் கூட நீங்கள் தனியாக வந்து பெருசாக கஷ்டப்படுற எனர்ஜி இல்லை. சந்தோஷமாக இருக்கிற எனர்ஜி, அது நீங்களாகவும் இருக்கலாம், இல்லை உங்கள் பார்ட்னராகவும் இருக்கலாம். இட் கேன் பி எனி ஒன். பட் பிரியறதுனால ஒருத்தர் வந்து கண்டிப்பாக இல்லை, 2 பேருமே வந்து சந்தோஷமாக இருக்கிற எனர்ஜி தான், கவலைப்படுற எனர்ஜி இல்லை. பட் ஆஸஸ் ஆக்சுவலாக பார்த்திங்கன்னா வந்து ஸ்ட்ரென்த் கார்டு. ஈச் அதர் வந்து இந்த ரீடிங் வந்து ரெண்டு பேர் சம்மந்தமான ஒரு ரீடிங். ஆக்சுவலாக இது வந்து ரிலேஷன்ஷிப்பாக இருக்கலாம், இல்லை பிஸ்னஸாக இருக்கலாம், இல்லை உங்கள் வீட்லேயே பிரதர் சிஸ்டராக இருக்கலாம், இல்லை இது வந்து ஒரு 2 பேர் சம்மந்தமான ஒரு இது. அண்ட் 2 பேரும் வந்து ஆக்சுவலாக வந்து யூ கம்ப்ளீட். ஆக்சுவலாக 2 பேரும் வந்து ஒருத்தர் இன்னொருத்தருக்கான ஒரு பெரிய ஸ்ட்ரென்த்தாக தான் இருக்கிற மாதிரி இருக்குது. 2 பேர் சேர்ந்து பண்ணும்போது இது வந்து ரொம்ப சக்ஸஸ்ஃபுல்லாக இருக்குது. அண்ட் வந்து என்னென்னா, மேபி கரண்ட்டாக ஒரு ப்ராப்ளம் போயிட்டுருக்கும், ஆனால் அது வந்து நீங்கள் ஃபிக்ஸ் பண்ணிங்கன்னா வந்து பிரியாமல், சண்டை போடாமல், கான்ஃப்ளிக்ட் இல்லாமல் கண்டினியூ ஆகிற எனர்ஜி இருக்குது. ஆனால் அது வந்து இப்போவே நீங்கள் பேசி ஃபிக்ஸ் பண்ணணும். அப்படி இல்லைனாலும் தனித்தனியாக பார்த்தீங்கன்னா சக்ஸஸ்ஃபுல்லாக தான் இருப்பீங்க. ஆனால் வந்து சேர்ந்து இருந்தால் இன்னும் டபுள் மடங்கு லாபம் இருக்கும் அப்படின்றது தான் வந்து இந்த குரூப்புக்கான மெசேஜ். எவ்வளோ கார்ட்ஸ் எடுத்தாலும் எனக்கு தெரிஞ்சு இதே மெசேஜ் தான் திரும்ப திரும்ப வரும் அப்படின்றதுக்கு தான். ஏன்னா வந்து திரும்ப 9 of Pentacles ஸ்ட்ரென்த் வரும்போது வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் தனியாக இருந்தாலும் சக்ஸஸ்ஃபுல்லாக இருப்பீங்க, ஸ்ட்ராங்காக இருப்பீங்க. ஸ்ட்ரென்த்துன்ற ஒருத்தர் இன்னொருத்தருக்கு சப்போர்ட்டிவாக இருந்தாலும் நீங்கள் சக்ஸஸ்ஃபுல்லாக இருப்பீங்க அப்படின்றது. அண்ட் சோல்மேட் கார்டு ஏன் வந்திருக்கோன்னா வந்து இது வந்து ஒரு நல்ல காம்பினேஷன். இது வந்து
எல்லாருக்கும் அமையாது அப்படின்றதுக்காக இந்த கார்டு வந்திருக்கலாம். ஸோ ஹோப்ஃபுல்லி குரூப் ஒன் உங்களுக்கு நீங்கள் எதிர்பார்த்த மெசேஜ் உங்களுக்கு கிடச்சிருக்கும்னு நினைக்கிறேன். தேங்க்யூ. வணக்கம் குரூப் 2. யாரெல்லாம் வந்து இந்த ரெட் கார்னீலியன் சூஸ் பண்ணீங்களோ உங்களுக்கான ரீடிங். அண்ட் இந்த ஸ்டோன் வந்து பார்த்திங்கன்னா வந்து கரேஜ்க்கான ஒரு ஒரு நல்ல கிறிஸ்டல். அண்ட் இது வந்து பார்த்திங்கன்னா வந்து இட்ஸ் ஆல்சோ ஹீலிங் ஸ்டோன். செல்ஃப் லவ்க்கான ஒரு ஹீலிங் ஸ்டோனாகவும் இது இருக்குது. அண்ட் இது வந்து பார்க்க ரொம்ப அழகாக இருக்கும். ஆக்சுவலாக ரெட் கார்னேலியன் உங்களுக்கான ஃபர்ஸ்ட் கார்டு அப்படின்னு பார்த்தீங்கன்னா நோ பீஸ் லைக் ஹோம் அப்படின்ற ஒரு கார்டு. ஸோ யூ ஆர் இன் த ரைட் பிளேஸ் அப்படின்ற மாதிரி தான் அந்த கார்டு காட்டுது. நீங்கள் வந்து ஒரு சரியான இடத்துல உங்கள் கூட சரியான நபர்கள் இருக்கிறாங்க அப்படின்றது தான் வந்து இந்த கார்டு வந்து கன்ஃபார்ம் பண்ணுது. இன்கேஸ் நீங்கள் வந்து என்ன சொல்கிறது அப்படி இல்லை அப்படின்னா இந்த கார்டு ரிவர்ஸில் வந்துருக்கும். ஸோ நீங்கள் எவ்வளோ அளவுக்கு உங்களுக்கு உண்மையாக இருக்கீங்களோ அவ்வளோ அளவுக்கு வந்து உங்களுக்கு எல்லாமே சரியாக நடக்கும். அதாவது வந்து நீங்கள் எந்த ஊரில் ஏதோ ஒரு இடத்துல இருந்தாலுமே வந்து ஒரு வீட்டில் இருந்தால் எப்படி ஒரு சேஃபாக நம்ம ஃபீல் பண்ணுவோமோ அந்த எனர்ஜி இந்த கார்டு கொடுக்குது. அது வந்து யூ ஆர் வெரி சேஃப். ஒரு ஒன்றுமே தெரியாத ஒரு பாஷை எதுவுமே தெரியாத ஒரு இடத்துல இருந்தால் கூட யூ ஆர் சேஃப் நவ். ரைட் பிளேஸில் ரைட் பீப்புள் ஆர் வித் யூ. அது ஃப்ரெண்ட்ஸாக இருக்கலாம், இல்லை ரிலேஷன்ஷிப்பாக இருக்கலாம், இல்லை ரிலேட்டிவ்ஸாக இருக்கலாம். அண்ட் ஸோ பீஸ் அப்படின்றது ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. உங்களுக்கு மன அமைதி இல்லாமல் இருக்கான்னு தெரியல, பட் வந்து இந்த கார்டு இந்த விஷயத்தை தான் கன்ஃபார்ம் பண்ணுது. இது வந்து ரீடிங்கில் அவ்வளோ சீக்கிரம் வராது. ஸோ இட்ஸ் அ வெரி ரேர் அண்ட் வெரி பியூட்டிஃபுல் கார்டு. ஸோ உங்களுக்கான டாரோட் கார்டு பார்க்கலாம். Wands. Okay. ஸோ உங்களுக்கான ஃபர்ஸ்ட் கார்டு வந்து பார்த்திங்கன்னா ஏஸ் ஆஃப் வாண்ட்ஸ். மேபி நீங்கள் ஏதாவது புதுசாக ஆரம்பிச்சிருப்பீங்கல்ல, புது ரிலேஷன்ஷிப்பாக இருக்கலாம், இல்லை புது பிஸ்னஸாக இருக்கலாம், இல்லை புது கெரியராக இருக்கலாம். அதாவது ரொம்ப ரொம்ப எனர்ஜெட்டிக்காக உங்களோட ஃபுல் எஃபர்ட்டை நீங்கள் போட்டு பண்ண ஒரு விஷயம். ஆக்சுவலாக எனக்கு தெரிஞ்சு இப்போ வந்து அதுக்கான பலன் வந்து ரொம்ப ஸ்லோவாக உங்களுக்கு கிடைக்கிது. ஆனால் வந்து ஸ்டெடியாக கிடைக்கும் அப்படின்ற மாதிரி இப்போ இருக்குது. அது வந்து பார்த்திங்கன்னா இப்போ ரிலேஷன்ஷிப்னால் கூட வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஒரு ஸ்டேபிள் அண்ட் செக்யூராக தான் இருப்பாங்க. அவங்க வந்து உங்களுக்கு வந்து என்ன சொல்கிறது ஒரு எந்த பிரச்சனையும் கொடுக்க மாட்டாங்க. ரொம்ப ஒரு கேரிங்கான ஒரு எனர்ஜி தான் இருக்குது. பிஸ்னஸ்லேயும் பார்த்திங்கன்னா வந்து ஐடியல் என்ன சொல்கிறது ரொம்ப கமிட்டடான ஒரு பர்சனாக தான் இருப்பாங்க. அண்ட் சப்போர்ட் இருக்குது. அண்ட் நீங்கள் மேபி வந்து ரொம்ப ஃபாஸ்ட்டாக பண்ணுற எனர்ஜி இருக்கலாம். உங்கள் பார்ட்னர் வந்து கொஞ்சம் ஸ்லோவாக இருக்கலாம். ஆனால் அவங்க ஸ்டெடியாக இருப்பாங்க. அவசரப்பட்டு முடிவெடுக்க மாட்டாங்க. இதில் ஒருத்தர் வந்து மேபி அவசரப்படுற எனர்ஜி இருக்கலாம். அண்ட் ஃப்யூச்சர்னு பார்த்திங்கன்னா வந்து
இதனால வந்து ஒரு பயம் என்ன இருக்குன்னா வந்து ஜஸ்ட்டு பேலன்ஸ் பண்ணுற எனர்ஜியா, இல்லை வந்து என்ன சொல்கிறது, பிரதிபலன் எதுவும் கிடைக்காம போயிடுமா அப்படின்ற ஒரு பயம் வந்து இருக்குது. அண்ட் மேபி அதனால் அது அது உங்களோட மைண்டில் இருக்கிறதுனால உங்களுக்கு இந்த குரூப் கிடச்சிருக்கலாம். நீங்கள் பண்ண இன்வெஸ்ட்மெண்ட், நீங்கள் என்ன இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறீங்களோ அதுக்கான பலன் வந்து உங்களுக்கு கிடைக்கும். ஆனால் வந்து நீங்கள் வெயிட் பண்ண வேண்டியதாக இருக்கும். இன்கேஸ் நீங்கள் வந்து பிஸ்னஸ் பண்ணுறீங்க அப்படின்னா ஸ்லோவாக இருக்குது. அண்ட் இப்போ கரண்ட்டாக எப்படி ஒரு டிசிஷன் எடுத்திருக்கீங்களோ அந்த டிசிஷன் படி போனீங்கன்னா வந்து உங்களுக்கு கண்டிப்பாக ரிட்டர்ன்லாம் கிடைக்கும். ஓகே, ஆனால் வந்து கொஞ்சம் பொறுமையாக இருக்கும். அதே மாதிரி வந்து கண்டிப்பாக வந்து ரிட்டர்ன்ஸ் வந்து ஸ்லோவாக இருந்தாலும் வந்து அட் ஒன் பாயிண்ட் அதுக்கான ரிட்டர்னை நீங்கள் கண்டிப்பாக எடுத்துருவீங்க. ஆனால் வந்து ரொம்ப பொறுமை, ரொம்ப பேஷன்ஸ் இருக்கணும். அதனால தான். பட் நீங்கள் இருக்கிற இடம், உங்கள் கூட இருக்கிறவங்க எல்லாம் சரியாக இருக்காங்களான்னு கேட்டிங்கன்னா எல்லோரும் கரெக்டாக இருக்காங்க, நீங்கள் கரெக்டான இடத்துல தான் இருக்கீங்க அப்படின்றத கார்டு வந்து திரும்ப திரும்ப கன்ஃபார்ம் பண்ணுது. அண்ட் வந்து பார்த்திங்கன்னா இஃப் ஏதாவது சேஞ்ச், இஃப் வந்து என்ன சொல்கிறீங்க, இது வந்து உங்களுக்கு சரியாக இல்லை அப்படின்னு வந்து ஏதாவது பெரிய சேஞ்ச் ஏதாவது பண்ணிங்கன்னா வந்து இட் மைட் ரிவர்ஸ். அது வந்து உங்களுக்கு ஒர்க் அவுட் ஆகாமல் இருக்கலாம். நீங்கள் போட்டதே வந்து உங்களுக்கு கிடைக்காம இருக்கிறதுக்கு கூட வாய்ப்புகள் இருக்குது. பட் இப்போ இருக்கிற சிச்சுவேஷனில் வந்து பார்த்திங்கன்னா வந்து நீங்கள் கூட ஒர்க் பண்ணுறவங்க, கூட இருக்கிறவங்க வந்து ஐடியல் பார்ட்னர்ஸ், தேர் ரைட் ஃபிட் அந்த மாதிரி தான் எனர்ஜி இருக்குது. ஸோ அதுதான் உங்கள் கொஸ்டின்னா, அதுதான் உங்கள் தாட்னா வந்து அதுக்காக கூட வந்து இந்த என்ன சொல்கிறது, வீடு மாதிரி ஒரு இடம் நமக்கு வந்து, அதாவது வீட்டுக்கு போனாலே ஒரு அமைதி அப்படின்னு ஒரு தாட் இருக்கும் இல்லையா, அந்த அமைதி வந்து உங்களுக்கு இருக்குது. அதுக்கான பர்சன்ஸ் உங்கள் கூடயும் இருக்காங்க. அண்ட் இப்போ ஸ்லோவாக இருந்தாலும் ஸ்டேபிளான ஒரு என்ன சொல்கிறது ரிசல்ட் கிடைக்கிற ஒரு எனர்ஜி இருக்குது. அண்டு அவசரப்பட்டு எதுவும் டக்குன்னு முடிவெடுக்காதீங்க. அது வந்து உங்களுக்கு ரிவர்ஸ் ஆகிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. அப்படி ரிவர்ஸ் ஆனாலுமே வந்து ஒரு டைம் ஃப்ரேமில் நீங்கள் எடுத்துருவீங்க அப்படின்ற எனர்ஜியும் இருக்குது. பட் வந்து இஃப் உங்களோட கொஸ்டின் வந்து நான் வந்து கூட இருக்கவங்கள நம்பலாமா, அவங்களாம் எனக்கு சப்போர்ட்டிவாக இருக்காங்களா, ஸ்லோவாக இருக்கே அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரிட்டர்ன் வந்து இருக்குது. கொஞ்சம் பேஷன்ஸ் இருந்தால் உங்களுக்கான பலன் கிடைக்கிற எனர்ஜி வந்து ஸ்ட்ராங்காக இருக்குது. ஸோ குரூப் 2 ஹோப்ஃபுல்லி நீங்கள் எதிர்பார்த்த பதில் உங்களுக்கு கிடச்சிருக்கும்னு நினைக்கிறேன். தேங்க்யூ. வணக்கம். குரூப் 3 யாரெல்லாம் வந்து இந்த எல்லோ லேஸ் கேட்டா இந்த கிறிஸ்டலை சூஸ் பண்ணீங்களோ உங்களுக்கான ஒரு ரீடிங். எல்லோ லேஸ் கேட் வந்து பார்த்திங்கன்னா வந்து இதுவும் வந்து ஒன் ஆஃப் த ப்ராஸ்பரிட்டிக்கான ஒரு கிறிஸ்டல். அண்ட் இது ரொம்ப இம்பார்ட்டண்ட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சம்திங், ஆனால் எனக்கு இப்போ ஞாபகம் இல்லை. ஸோ ஐ வில் ஸ்கிப் இட் ஃபார் நவ். எல்லோ லேஸ் கேட் உங்களுக்கான ரீடிங் அப்படின்னு பார்த்தீங்கன்னா டிக்டாக். ஸோ டைம் இல்லை, ஏதோ ஒரு விஷயம் வெயிட் பண்ணுறீங்க, ஐயோ நம்ம இப்போ பண்ணலன்னா லேட் ஆகிடுமோ, இல்லை ஏதோ ஒரு விஷயம் வந்து ஒரு பதட்டத்தோடு இருக்கீங்க, ஏதோ ஒரு விஷயம் ரொம்ப பதட்டத்தோடு இருக்கீங்க. அதுதான் உங்களோட கரண்ட் சுச்சுவேஷன் மாதிரி தெரியுது. உங்கள் கையை மீறி போயிடுச்சோன்னு நினைக்கிறீங்க சில விஷயங்கள். அதுக்கப்புறம் வந்து நம்ம எடுக்கிற டெசிஷன்ஸ்லாம் கரெக்டாக நமக்கு, அதாவது வந்து டைம் இல்லை அப்படின்னு நினச்சி சில விஷயங்கள் வேகமாக முடிவெடுக்கிறீங்க, அந்த மாதிரி ஒரு எனர்ஜி இருக்குது. அண்ட் டிக்டாக் அப்படின்றது வந்து பார்த்திங்கன்னா வந்து இது ஸ்ட்ராங்காக வந்து சம்டைம்ஸ் வந்து இது உங்கள் கையில் இல்லை, இது வந்து இப்போ யூனிவர்ஸ் கையில் இருக்குது அப்படின்றதுக்காகவும் இந்த கார்டு வந்திருக்கலாம். ஸோ இந்த கார்டு எப்படின்னா வந்து எக்ஸாமுக்கு நல்லா ப்ரிப்பேர்லாம் பண்ணிட்டீங்க, எக்ஸாம் போகிறீங்க, அண்ட் போகும்போது ஒரு என்ன சொல்கிறது
சின்ன ஆக்சிடெண்ட் மாதிரி நடக்குது, அதை ஆனாலும் வந்து நீங்கள் எக்ஸாமுக்கு போகிற நிலமையில தான் இருக்கீங்க, ஹெல்த்தியாக இருக்கீங்க, போய் எழுதுறீங்க. அப்போ வந்து அந்த ஆக்சிடெண்ட்கான ஒரு ஷாக் இருக்கும். அது வந்து உங்கள் கண்ட்ரோலில் இல்லை, அது வந்து என்விரான்மெண்ட். அப்போ எக்ஸாம் வந்து நீங்கள் அவ்வளோ நாள் கஷ்டப்பட்டு படித்ததுக்கான பலன் வந்து இருக்கா இல்லையான்றது வந்து யூனிவர்ஸ் கையில் தான் இருக்கும். அது உங்கள் கண்ட்ரோலில் இல்லை அப்படின்ற மாதிரி இருக்குது. ஸோ அந்த மாதிரி தான் இந்த சுச்சுவேஷன். உங்களால் முடிஞ்சதெல்லாம் நீங்கள் பண்ணிட்டீங்க, இதுக்கான பலன் வந்து யூனிவர்ஸ் வந்து உங்களுக்கு கோக்ரியேட் பண்ணி தரும் அப்படின்றது வந்து ஒரு ஸ்ட்ராங்காக சொல்லுது. ஸோ இட் கேன் பி பிஸ்னஸாக இருக்கலாம், ரிலேஷன்ஷிப்பாக இருக்கலாம், இல்லை எந்த விஷயமா இருக்கலாம். பட் சம்திங் நீங்கள் ஸ்பெசிஃபிக்காக எதுக்காக வந்தீங்களோ அது உங்களுக்கு பதில் சொல்லும். ஸோ உங்களுக்கான டாரட் கார்ட்ஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஓகே. ஸோ உங்களுக்கான பாஸ்ட் எனர்ஜி வந்து பார்த்திங்கன்னா ஏஸ் ஆஃப் பென்டக்கல்ஸ் இருக்குது. ஸோ ஏஸ் ஆஃப் பென்டக்கல்ஸ் இருக்கிறதுனால வந்து மேபி நீங்கள் புது பிஸ்னஸ் ஆரம்பிச்சிருக்கலாம், இல்லை புது ஏதோ வந்து ப்ரொஃபஷ்னல் கோர்ஸ் ஜாயின் பண்ணியிருக்கலாம். அண்ட் ஏதோ ஒரு விஷயம் நான் ரொம்ப சக்ஸஸ்ஃபுல்லாக இருந்திருக்கீங்க. உங்களோட பாஸ்ட் எனர்ஜி வந்து ரொம்ப சக்ஸஸ்ஃபுல்லாக இருக்குது, ஹெல்த்தியாக இருந்திருப்பீங்க, இல்லை உங்களோட ரிலேஷன்ஷிப் வந்து ரொம்ப ஸ்டேபிளாக இருந்த ஒரு ரிலேஷன்ஷிப்பாக இருக்கும். அண்ட் தென் வந்து இப்போ வந்து பார்த்திங்கன்னா வந்து 7 ஆஃப் வாண்ட்ஸ் எனர்ஜி, அதாவது வந்து ஒரு சக்ஸஸ்ஃபுல்லாக ஒரு விஷயம் உங்களுக்கு ஆல்ரெடி கிடச்சிருச்சு. உங்களுக்கு வந்து பார்ட்னர் இல்லைன்னு இல்லை, உங்களுக்கு பார்ட்னர் இருந்திருக்கலாம், இல்லை கல்யாணம் ஆகியிருக்கலாம். அண்ட் இப்போ வந்து யூ ஆர் ட்ரைன் அதை வந்து ப்ரூவ் பண்ணுற ஒரு என்ன சொல்கிறது, நீங்கள் மற்றவங்களுக்கு ப்ரூஃப் பண்ண ட்ரை பண்ணுறீங்க. விச் இஸ் ஆக்சுவலாக வந்து என்னென்னா, இது வந்து ஒரு டெஸ்டிங் டைம் தான். இது வந்து ஒரு எப்போவுமே 7 ஆஃப் வாண்ட்ஸ் என்னை பொறுத்த வரைக்கும் வந்து 6 ஆஃப் வாண்ட்ஸ் வந்து இஸ் சக்ஸஸ், அண்ட் 7 ஆஃப் வாண்ட்ஸ் வந்து யூ ட்ரைன் டு ப்ரொடெக்ட் இட். மோஸ்ட்டாக வந்து உங்களுக்கு சமமாக இருக்கவங்க தான் உங்களுக்கு பிரச்சனை தருவாங்க. அண்டு இது வந்து நீங்கள் வந்து உங்களுக்கு எப்போ உங்களுக்கு நீங்கள் வந்து பேசணும் அப்படின்றது வந்து நீங்கள் சூஸ் பண்ணி பேசணும். எல்லாருக்கும் பதில் சொல்லணும் அப்படின்னு இல்லை, எந்த இடத்துல பேசணும் அப்படின்னு ஒரு இடம் ஒரு இது இருக்கும் இல்லையா, அந்த இதுக்கு மட்டும்தான் நீங்கள் பதில் சொல்லணும். இப்போ நீங்கள் வந்து ஒரு டீம் லீடாக இருக்கீங்க, இன்னொரு டீம் லீடர் கொஸ்டின் பண்ணால் நீங்கள் பதில் சொல்லணும் இல்லை, உங்களோட மேனேஜர் கொஸ்டின் பண்ணுறதுனா நீங்கள் பதில் சொல்லுங்கள். அந்த மாதிரி உங்களுக்கு ஈக்குவலாக இருக்கவங்களுக்கு நீங்கள் பதில் சொல்லணுன்ற அவசியம் இல்லை, அண்ட் அவங்களுக்கு ப்ரூஃப் பண்ணணுன்ற அவசியமும் இல்லை. ரொம்ப காம்படேட்டிவான என்விரான்மெண்ட்டில் இருக்கிறது ஸ்ட்ராங்காக தெரியுது. பட் பவர் உங்கள் கையில் தான் இருக்குது. இது ரிலேஷன்ஷிப்பாக இருந்தாலும் சரி, இது கெரியராக இருந்தாலும் சரி, அப்பர் ஹேண்ட் வந்து உங்கள் கையில் தான் இருக்குது. ஸ்டில் யூ ஆர் சக்ஸஸ்ஃபுல், ஸ்டில் நீங்கள் தான் ஸ்ட்ராங், ஸ்டில் நீங்கள் தான் வந்து டிசிஷன் மேக்கர். ஓகே, உங்களுடைய பெஸ்ட்டை நீங்கள் கொடுத்துட்டீங்க. அண்ட் நீங்கள் வந்து தேவையில்லாமல் பதில் சொல்லிட்டு இருந்தீங்கன்னா வந்து மற்றவங்க வந்து எப்படி சொல்கிறதுனா வந்து, நீங்கள் வந்து எல்லாருக்கும் பதில் சொல்லிகிட்டு இருந்தீங்கன்னா வந்து 3வது மனுஷங்களோட தலையீடு ஜாஸ்தி இருக்கும் ஃப்யூச்சரில். ஓகே, ஸோ உங்களோட கண்ட்ரோல் விட்டு போகிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. ஸோ சூஸ் இட் வைஸ். அதாவது யார் சொல் பேச்சும் கேட்காம இல்லை. நான் சொல்கிற ஒரு எக்ஸாம்பிள் என்னென்னா வந்து, ஃபார் எக்ஸாம்பிள்
நீங்கள் வந்து ஒரு ஸ்டூடெண்ட்டாக இருக்கீங்கன்னு வச்சுக்கோங்களேன். உங்களுடைய ஸ்டூடெண்ட் கூட கரெக்டாக ஒர்க்கு தான் கரெக்டாக இருக்கும். இல்லை நீங்கள் வந்து ஒரு வீட்டில் கல்யாணம் ஆகி போயிருக்கீங்க அப்படின்னா அவங்களோட நாத்தனார் அவங்களாம் உங்கள் ஏஜில் இருப்பாங்க. பட் மாமியார் பெரியவங்க. ஸோ உங்கள் மாமியாருக்கு நீங்கள் பதில் சொல்கிற மாதிரி இருக்கும், உங்கள் நாத்தனாருக்கு நீங்கள் பதில் சொல்லணும். அது வந்து யூ ஹேவ் டு சூஸ் இட் கரெக்ட்லி. சில டைம் வந்து கரெக்டாக இருந்தால் பதில் சொல்லணும் அப்படின்றது இருக்குது. அண்ட் அவங்களோட நீங்கள் ப்ரூஃப் பண்ணணுமானா அது இல்லை, ஆனால் எக்ஸ்பிளைன் பண்ணலாம். அப்படி இல்லை இந்த நீங்கள் வந்து எல்லாருக்கும் பதில் சொல்லிகிட்ருக்கீங்க அப்படின்ற ஒரு பட்ஜெட்டில் வந்து பார்த்திங்கன்னா நிறைய பேரோட இன்ஃப்ளூயன்ஸ் உங்களோட ரிலேஷன்ஷிப்பாக இருக்கட்டும், இல்லை பிஸ்னஸில் இருக்கட்டும், தேர்ட் பார்ட்டி இன்டர்ஃபியரன்ஸ் ரொம்ப ஜாஸ்தி ஆகும். ஸோ அது மட்டும் பார்த்துக்கோங்க. அண்ட் இது வந்து ஒரு டெம்பரரி, ரொம்ப நாள் போகிற எனர்ஜி இல்லை. இது வந்து ரொம்ப ஃபாஸ்ட்டாக இது முடிஞ்சிடும். இப்போதைக்கு வந்து இது ஒரு ப்ராப்ளமாக இருக்குது, ஆனால் வந்து இது வந்து நியர் ஃப்யூச்சரில் வந்து சீக்கிரமே முடிகிற ஒரு எனர்ஜி இருக்குது. ரொம்ப ஃபாஸ்ட்டாக மூவ் ஆகிற எனர்ஜி. ஸோ பொறுமை கொஞ்சம் இருந்தாலே போதும் அப்படின்ற மாதிரி இருக்குது. அண்ட் நீங்கள் எந்த விஷயம் பிஸ்னஸ்லாம் அப்படின்னா அதுக்கான பலன் வந்து ப்ராஃபிட்ஸ்லாம் வந்து சீக்கிரமாகவே கிடச்சிரும். நீங்கள் வந்து படிக்கிறதுக்கு ஏதாவது ஜாயின் பண்ணிங்கன்னா அதை கண்டிப்பாக கரெக்டாக முடிச்சிருவீங்க. அந்த எனர்ஜிலாம் இருக்குது. இன்கேஸ் நீங்கள் படிக்கிற இடத்துல உங்களுக்கு ஏதாவது பிரச்சனைலாம் இருந்ததுன்னா வந்து நீங்கள் ப்ரூவ் பண்ணதுக்கப்புறம் வந்து நீங்கள் சக்ஸஸ்ஃபுல்லாக கம்ப்ளீட் பண்ணி அதே இதில் ஜாப் போகிற எனர்ஜிலாம் இருக்குது. ரிலேஷன்ஷிப்லேயும் பார்த்திங்கன்னா வந்து இது அடுத்த லெவலுக்கு போகிற எனர்ஜி தான் இருக்குது. அண்ட் யூனிவர்ஸ் வந்து நீங்கள் என்ன நினைக்கிறீங்களோ அதை கொடுக்குற ஒரு எனர்ஜி. அதாவது வந்து நீங்கள் என்ன விஷ் பண்ணுறீங்களோ அதை உங்களுக்கு கொடுக்குற ஒரு எனர்ஜி தான் இருக்குது. அண்ட் ஸ்ட்ராங்காக உங்கள் இன்ட்யூஷனை பிலீவ் பண்ணுங்கள். யூனிவர்ஸ் வந்து உங்களை கைட் பண்ணணும், உங்களுக்கு சயின்ஸ் கொடுக்கும். ஸோ வந்து உங்களுக்கு அந்த எனர்ஜிலாம் வந்து ஸ்ட்ராங்காக இருக்குது. இப்போது வந்து உங்களுக்கான அட்வைஸ் அப்படின்னு பார்த்திங்கன்னா வந்து சூஸ் யுவர் பேட்டில்ஸ் வைஸ்லி. அதுதான் ஸ்ட்ராங்காக வருது. யாருக்கு எக்ஸ்பிளைன் பண்ணணும், யாருக்கு எக்ஸ்பிளைன் பண்ண வேண்டாம் அப்படின்றத ரொம்ப ஸ்ட்ராங்காக பார்த்துக்கோங்க. மற்றபடி வந்து பார்த்திங்கன்னா இது வந்து ரொம்ப சீக்கிரமாக முடியக்கூடிய ஒரு பிரச்சனை. அண்ட் வந்து இது வந்து ப்ராஸ்பரிட்டி, ரொம்ப ரெகுலர், ஸ்டேபிள், செக்யூரான ஒரு ரிலேஷன்ஷிப்பாக இருக்கலாம், இல்லை ஜாபாக இருக்கலாம், இல்லை கரியராக இருக்கலாம், இல்லை பிஸ்னஸாக இருக்கலாம். அது ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. அண்ட் நீங்கள் ஆசைப்படுற மாதிரி விஷயங்கள் வந்து நடக்கிறதுக்கான எல்லா பிளெஸ்ஸிங்கும் யூனிவர்ஸ் உங்களுக்கு தருது. ஸோ குரூப் 3 ஹோப்ஃபுல்லி உங்களுக்கு இந்த ரீடிங் வந்து ரெசனேட் ஆகிருக்கும்னு நினைக்கிறேன்.